எங்கும் பார்த்திராத நிகழ்வுகளை உடனுக்குடன் காண டுடே கும்பகோணம் நாவ். அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஸ்ரீ பாலாஜி கிராண்ட் ஹோட்டல் பாரம்பரிய சுவையுடன் அறுசுவை உணவு உண்டு மகள ஆனந்த பவன். பாலாஜி கிராண்ட் ஹோட்டல் TSR பெரிய தெரு கும்பகோணம். அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். கும்பகோணம் ஹோட்டல் வெங்கடா லாட்ஜ். காலை டிஃபன், மதியம் முழு சாப்பாடு, மாலை டிஃபன். மடத்து தெரு படைவெட்டி மாரியம்மன் கோவில் எதிர்த்தெருவில் கும்பகோணம். தீபாவளி நல்வாழ்த்துக்களுடன் ராசியான பேங்க், ஈசியான பேங்க், சிட்டி யூனியன் பேங்க். வாட்சில் டெபிட் கார்டா? என்னங்க ரொம்ப ஸ்மார்ட். நீங்க எப்படி கேஷா? சூப்பர். இன்று பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிப்பு வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் கனமழை எதிரொலியாக இன்று பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. கடலூர், மயிலாடுதுறை, விழுப்புரம், அரியலூர், நாகை, தஞ்சை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு இன்று பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிப்பு வெளியாகியுள்ளது. கனமழை காரணமாக 7 மாவட்ட பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. மாணவர்கள் உற்சாகம்.